ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து போட்டில் உட்காந்துருக்குங்க. ஸோ போட் எந்த ஊரில் உள்ள போட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் படகுகள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து கடலுக்கு போயிட்டு வந்து காற்று வந்து அதிகமாக இருக்கிறதுனால, குறிப்பாக வந்து இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதத்துலேயுமே மழைக்காலங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக வந்து புயல் எச்சரிக்கைலாம் விடுவாங்க. அதே மாதிரி கடல் மேலேயுமே வந்து காற்று ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதனால் வந்து படகுகளில் அதிகமான சேதாரங்கள் நடக்குங்க. ஸோ அந்த சேதாரத்தை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட் டயத்தில் எல்லாத்தையுமே வேலை பார்த்துட்ருக்காங்க. ஒரு படகாக வந்து கடலுக்குள்ளே போட்டு அதை வந்து மராமத்து பணிகள் பண்ணிகிட்ருக்காங்க. அதையுமே நம்ம பார்த்துட்டு, அதே மாதிரி ராமேஸ்வரம் துறைமுகம் புதிதாக கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம மீனவர்கள்ட்ட வந்து கலந்துரையாடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு முழு காணொலி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த அட்மாஸ்பியரே வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கணும் தான் தோணும். ஏன்னா வந்து நம்ம வந்து எல்லா வேலையுமே பார்த்து முடிச்சுட்டு அந்த படகுகள் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த மீனவர்கள்ட்ட போய் கலந்துரையாட போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோஸ்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த படகுல பார்த்தீங்கன்னா அந்த வீலோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியாவில் கம்ப்ளீட்டாக வந்து வேலை பார்த்துருக்காங்க அவங்க. அது காற்று அதிகமாக இருக்கும்போது இது வந்து அதுவாகவே வந்து டாப்லாம் கிளம்பி போயிடும். அந்தளவுக்கு ஹெவியான காற்று இருக்குது கடல் மேலே. ஸோ அதுக்காக முன்கூட்டியே வந்து அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ தான் வேலையாட்கள் எல்லாமே வந்து அவங்க கொஞ்சம் டீ குடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு போட்டால் நம்ம பார்க்கலாம். இனிமேல் வர்ற காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலனால வந்து அதாவது டிரைவரோட இருக்கிற இடம் எல்லாமே வந்து ஒழுகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த வீலோஸ் எல்லாமே வேலை பார்க்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு அதாவது அடுத்த கடலுக்கு போகிறதுக்கான ஆயத்தமான வேலைகள், அதே மாதிரி நிறையா போட்லேயுமே வந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்தாங்க. அதே மாதிரி நம்ம ஹார்பரையும் சுற்றி பார்த்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இங்கே போட்டு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஸ்டீல் போட் கிடக்குது. நான் அந்த ஸ்டீல் போட்டை காட்டுற மாதிரிங்க. அதில் ஏற முடியாது, ஆனால் வந்து அங்கேருந்து நம்ம பார்க்கலாம் அந்த வீடியோவில். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டீல் போட்டை பாருங்கள். இது வந்து மரப்போட்டு, இது வந்து ஸ்டீல் போட்டு. அப்படியே போய் ஹார்பர் மேலே பார்த்தோம் அப்படின்னா அந்த பக்கமாக 2 போட்டில் வேலை நடந்துட்டு இருக்குது. அந்த 2 போட்டில் என்ன வேலை நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே போட்டே வந்து இந்த மர வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ரொம்ப ரிஸ்க்கான ஒரு வேலை தான். ஸோ ஏன்னா வந்து காற்று கடலுக்கு வந்து அதிகமாக வந்து கடலில் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் காற்று. அதனால் ரொம்ப சேதமாகக்கூடும். அதனால் முன்னாடியே வந்து எந்தெந்த இடத்துல வந்து சேதமாக இருக்கோ அதெல்லாம் வந்து இப்போ மராமத்து பணிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். வேலைக்கு தேவையான மரங்கள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறதாங்க ராமேஸ்வரத்தில் புதுசாக கட்டி கொடுத்துருக்க ஹார்பருங்க. ஸோ ஒரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கடலுக்கு போகிறதுக்கு வலையை வந்து வேலை பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் பக்கத்தில் வந்து இன்னொரு போட்லையும் வேலை நடந்துருக்குது. கிட்டத்தட்ட நிறையா போட்டில் வந்து மராமத்து பணிகளும் பண்ணுறாங்க. ஸோ தொடர்ந்து பார்ப்போம் கடைசி வரைக்கும்.
அப்படியே புது ஹார்பரில் நிறைய போட் எல்லாமே கட்டி போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜேசிபி ஒரு கிரேனில் வந்து ஒரு புது இலைங்க, அதாவது வந்து ப்ரொப்பலர்னு சொல்லக்கூடிய அந்த புது இலை இது இருந்தால் தான், இதுதான் வந்து போட்டுக்கே வந்து ஒரு மெயின் பார்ட் அப்படின்னு சொல்ல முடியும். இது இருந்தால் தான், இது சுற்றினா தான் போட் வந்து ரன்னிங் ஆகும். ஸோ அந்த ஒரு ப்ரொப்பலரை வந்து ஒரு போட்டுக்கு வந்து புதுசாக இறக்குறாங்க பாருங்கள். அதை நம்ம இறக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம் புது ஹார்பராக நம்ம இன்றைக்கி தாங்க வந்து வீடியோவே எடுத்து போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் நம்ம ஊர் ஆட்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ வெளியூர்லேருந்து பார்க்குறவங்களுக்கு ராமேஸ்வரம் துறைமுகத்தில் எப்படி போட் எல்லாமே இருக்குது, என்னென்ன வேலைலாம் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு காணொலி இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இதுக்கு